பெரிய பெரிய பேம்பூ ட்ரீஸ், வழி நடுவில் ஹார்சஸ், எங்கே பார்த்தாலுமே இவ்வளோ பெரிய டாலான ட்ரீஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம ஹெவன்லியாக இருக்கும். ஓ மை காட்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பாட். இன்னைக்கு நம்ம போயிட்டுருக்கிற டெஸ்டினேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் வேர்ல்ட்னே சொல்லலாம், அதாவது மசனகுடி. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இவ்வளோ பைசனை நாங்கள் பார்த்தோம். பின்னாடி திரும்பி நின்றுருந்த எலிஃபண்ட்டுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் சிங்கவால் குரங்க பார்த்தோம். செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அப்படியே நின்று ஒரு போஸ் கூட கொடுத்தாங்க, நீங்களே பாருங்களேன். ஸோ அது ஒரு குட்டியை வந்து பார்க்குறப்போ செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. சரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே க்ராஸ் பண்ணிட்டோம். இவ்வளோ அட்வென்ச்சர்லாம் தாண்டி நம்ம வந்த இடம் தான் டைகர் பா ரெசார்ட். ஸோ வந்து ரூம்குள்ளே செக்இன் பண்ண உடனே ஒரு செம்ம வெளிச்சம். நான் செக்இன் பண்ண ரூம்ல இருந்து அப்படியே வெளியில் பார்த்தா அப்படி ஒரு சீனரிஸ். வாவ், பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இங்கே விளையாடுறதுக்கும் நிறையா இருந்தது. கிரிக்கெட், கேரம், ஸ்னூக்கர்னு சொல்லி நமக்கு போர் அடிக்காமல் செம்ம எங்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அப்பப்போ சில் பண்ணுறதுக்கு நமக்கு இருக்கவே இருக்குது ஸ்விம்மிங் பூல். இதை விட நிறையவே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸ்டே டியூன் ஃபார் பார்ட் 2 வீடியோ. இதே மாதிரி அப்படியே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.